வணக்கம் மால்தஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமக பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கான்செப்ட் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இறைவனினுடைய 2 நிலைகள் யாவை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பதி என்பதற்கு காப்பவன் என்பது பொருள். அனைத்து உயிர்களையும் அனைத்து உலகங்களையும் காத்து ஆளும் தலைவன் என்ற கருத்தில் இறைவன் பதி எனப்படுகின்றான். இப்ப பதி என்பதற்கு காப்பவன் என்று பொருள். யார காக்குறாரு? அனைத்து உயிர்களையும் அனைத்து உலகங்களையும் காத்து ஆளக்கூடிய தலைவன் என்ற கருத்தில் அந்த இறைவன் பதி எனப்படுகிறான். பதியே பேராற்றல் வாய்ந்தவன், சுதந்திர அறிவை உடையவன். அந்த இறைவனுக்கு 2 நிலைகள் உண்டு. அப்ப அந்த இறைவனுக்கு 2 நிலைகள் சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஒன்று, இறைவன் யாதொன்றையும் நோக்காது தன்னிலையில் தான் நிற்றல் ஆகும். அப்ப இறைவன் யாதொன்றையும் நோக்காது தன்னிலையில் தான் நிற்றல், அதுதான் தான் நிற்றல் ஆகும். இந்நிலையில் அவன் வடிவு, பெயர் முதலியன ஒன்றும் இன்றி எல்லையற்ற ஒரு பொருளாய் நிற்பான். அப்ப அவன் இறைவன் யாதொன்றையும் நோக்காது தன்னிலையில் தான் நிற்கும் போது அந்த நிலையில அவனுக்கு வடிவோ அல்லது பெயரோ எதுவுமே கிடையாது. அவன் எப்படி இருக்கான்? எல்லையற்ற ஒரு பொருளாய் நிற்பான். தொழில் செய்தல் இன்றி வாளாய் இருப்பான். தொழிலும் எதுவும் செய்யாம இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே அவனது உண்மை நிலையாகும். அப்போ இறைவனுடைய நிலை, உண்மை நிலை என்ன அப்படின்னா, உண்மையாவே அந்த இறைவனுக்கு வடிவோ பெயரோ எதுவுமே கிடையாது. அதே மாதிரி எல்லையற்ற ஒரு பொருளாய் நிற்பான். தொழில் செய்தல் இன்றி வாளா நிற்பான். எந்த தொழிலும் செய்யாம அவன் நிற்கிறான், ஒரு பொருளாய் நிற்கிறான். இது அவனுடைய உண்மை நிலை, இறைவனின் உண்மை நிலையாகும். இது சிவமாய் நிற்கும் நிலை. மற்றொன்று, உயிர்களின் மீது எழும் அந்த கருணை மேலீட்டால் இறைவன் ஐந்தொழில் செய்யும் நிலையாகும். அப்ப அடுத்த நிலை என்ன? அது எதற்காக அடுத்த நிலையை அவன் எடுக்கிறான் இறைவன் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த உயிர்களின் மீது எழக்கூடிய அந்த கருணையினுடைய மேலீட்டால் இறைவன் ஐந்தொழில் செய்யும் நிலையை எடுக்கிறான். உலகத்தை தொழில்படுத்தும் இந்நிலையில் அவன் அசைவற்ற வடிவும் பெயரும் உடையவனாய் நிற்பான். இது பதியாய் நிற்கும் நிலை எனப்படும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ அந்த இறைவன் அந்த உயிர்களின் மீது ஏற்படக்கூடிய அந்த கருணையின் காரணமாக அந்த இறைவன் ஐந்தொழிலை செய்யக்கூடிய நிலையில இருக்கிறான். இந்த உலகத்தை தொழில்படுத்தும் இந்த நிலையில அவன் அசைவற்ற வடிவும் பெயரும் உடையவனாய் இருப்பான். இது பதியாய் நிற்கும் நிலை. அப்ப பதியாய் நிற்கக்கூடிய அந்த நிலையில் அவனிடத்து காணப்படும் இயல்புகளை நாம் பார்க்கலாம். இப்ப அந்த பதியாய் நிற்கக்கூடிய அந்த நிலையில அந்த இறைவனுடைய பண்புகள் எப்படி இருக்கு, அவனுடைய இயல்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உலகம் அழிவற்ற ஒரு அறிவற்ற ஒரு ஜடப்பொருள். உலகம் என்பது அறிவற்ற ஒரு ஜடப்பொருள். அது தானாக இயங்காது. உயிர்கள் அறியும் தன்மை உடையவை. உயிர்களுக்கு அறிவு இருக்கு, ஆனா அந்த உலகமுக்கு இது உலகமோ உலகத்தில் உள்ள பொருட்களோ அவையெல்லாம் ஜட பொருட்கள், அறிவற்ற பொருட்கள். அப்ப அது தானாக இயங்காது. உயிர்கள் அறியும் தன்மை உடையவை, ஆனாலும் அவை தானாக அறிய மாட்டா. அப்ப உயிர்களானாலும் உலகமானாலும் தானாக எதையும் அறிய மாட்டா. உயிர்களை அறிவிக்கவும் இந்த உலகத்தை இயக்குவதற்கும் பேரறிவும் பேராற்றலும் உடைய ஒரு முதல்வன் உளன். அப்போ இந்த உயிரை இந்த உலகத்தை வழி நடத்துவதற்கும் இந்த உயிர்களை அறிவிக்கவும் இந்த உலகத்தை இயக்குவதற்கும் அந்த பேராற்றல் உடைய ஒரு முதல்வன் இருக்கிறான். அப்ப இந்த உயிர்களுக்கு தோற்றம், அந்த உயிர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு தோற்றமும் இல்லை அழிவும் இல்லை என்பது இங்க நமக்கு தெரியும். அவை என்றுமே உள்ளவை. அப்ப உயிரானது இந்த உடம்போடு கூடி பிறந்தும் இறந்தும் உழல்கின்றன. அப்ப உயிரானது இந்த உடம்போட கூடி பிறந்தும் இறந்தும் இந்த பிறவி சக்கரத்துல உழன்று கொண்டே இருக்குது. அப்ப இந்த உயிர்களிடம் உள்ள அந்த குறைபாட்டினை எல்லாம் நீக்கி அவை தன்னை அடைந்து இன்புறும்படியாக அந்த இறைவன் செய்கிறான். இங்கனம் செய்யும் அவனது வல்லமையே சக்தி எனப்படும். அப்போ இந்த உயிர் இந்த உடம்போடு கூடி நின்று இந்த பிறப்பு இறப்புங்கிற சக்கரத்துல சுழன்று அது ரொம்ப குறைபாடுடையதா இருக்கு, கஷ்டப்படுது. அப்ப இந்த உயிர்களிடம் உள்ள அந்த குறைபாட்டை எல்லாம் நீக்கி
அவை தன்னை அடையும்படி, தன்னை அடைந்து இன்புறும்படியாக அந்த இறைவன் செய்யறான். அப்படி செய்யறது எதுன்னா அவனுடைய அந்த வல்லமையே, அத சக்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சக்தி என்பது அவனுக்கு குணம் அப்படின்னு சொல்றாங்க. சக்தி என்பது இறைவனுடைய குணம் அப்படின்னு சொல்றாங்க. சூரியனை விட்டு பிரியாத அந்த ஒளி போலவும் இறைவனது குணமாகிய சக்தி அவனோடு பிரிப்பின்றி நிற்கும். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, சக்தி இல்லையில் சிவம் இல்லை, சிவம் இல்லையில் சக்தி இல்லைன்னு சொல்றோம். அந்த மாதிரி இந்த சூரியனை விட்டு பிரியாத ஒளி போலவும் இறைவனது குணமாகிய சக்தி அவனோடு பிரிப்பின்றி நிற்கும். இறைவன் தானும் தன்னுடைய சக்தியும் என இருதரப்பட்டு நின்று உலகை நடத்துகிறான். அவன் எல்லா பொருட்களையும் தன்னுள்ளேயே அடக்கி நிற்கின்ற பெரும் பொருள், அதாவது ஒரு பெரிய பொருள். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் தன்னுள்ளே அடக்கி நிற்கின்ற பெரும் பொருளாக அவன் நிற்கின்றான். எல்லாவற்றுள்ளும் ஊடுருவி கலந்து நிற்கின்ற நுண்ணிய பொருளும் அவனே. அப்போ அணுவிற்கு அணுவாய், அந்த அணுவுக்குள்ள அணுவாய் நம்மளுடைய எல்லா உயிர்களிடத்தும் அவன் எல்லா பொருட்களிடத்தும் எல்லாவற்றிலும் அவன் ஊடுருவி நிற்கின்ற அந்த நுண்ணிய பொருளும் அவன்தான். அந்த நுண்ணிய பொருளாவும் இருக்கிறான். அதே மாதிரி எல்லா பொருளையும் தன்னுள்ளே அடக்கி நிற்கின்ற பெரும்பொருளாவும் அந்த இறைவன் தான் இருக்கிறான். அவன் உயிர்களினுடைய அறிவிற்கு எட்டாதவன். அப்ப நம்முடைய அறிவுக்கெல்லாம் அவன் எட்டாதவன். உயிர்களிடத்தில் பெரும் கருணை உடையவன். அவன் ஆக்குதல், காத்தல், அழித்தல் என்ற இத்தொழில்களை அவன் செய்கிறான். உயிர்களினுடைய மாசினை நீக்கி தூய்மை செய்து ஆட்கொள்ளும் பொருட்டே இத்தொழில்களை அவன் மேற்கொள்கிறான். அப்ப அவன் இந்த மாதிரி ஆக்குதல், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற 3 தொழில்களையும் செய்யறான் இல்லையா. அத எதுக்காக செய்கிறான் அப்படின்னா, இந்த உயிர்களினுடைய அந்த மாசு, அந்த மலங்கள் இல்லையா, அந்த மாசினை நீக்கி தூய்மை செய்து ஆட்கொள்ளும் பொருட்டே இத்தொழில்களை அவன் மேற்கொள்கிறான். அவனுக்கு ஓர் உருவம் இல்லை, பெயரும் இல்லை, அசைவும் இல்லை. இதுவே அவனது உண்மை நிலை. இப்போ உண்மையிலேயே இறைவன் அப்படிங்கிறவனுக்கு அந்த உண்மை நிலையில் அவனுக்கு எந்த உருவமும் இல்லை, பெயரும் இல்லை, எந்த அசைவும் இல்லை. அதாவது சிவமாய் நிற்கக்கூடிய நிலை. இதுவே அவனது உண்மை நிலை. காலம், இடம் முதலிய செயல்களை, அந்த எல்லைகளை எல்லாம் அவன் கடந்து விரிந்து நிற்கிறான். அவனுக்கு காலம், இடம் அதெல்லாம் எந்த எல்லையும் கிடையாது. காலம், இடம் முதலிய எல்லைகளை எல்லாம் அவன் கடந்து விரிந்து நிற்கிறான். தேவரும் காணுதற்கு அரிய பரம்பொருள் அவன். தேவர்களுக்கு கூட அவன் அறிய முடியாது. அப்படி அவன் பரம்பொருளா அவன் நிற்கிறான். ஆயினும் அடியவருக்கு எளியவனாய் அவர் உள்ளத்தில் அகலாது நிற்பவன். அப்ப யாருக்கு அவன் அவனுக்கு அருள் புரிகிறாரு அப்படின்னா, அந்த அடியவருக்கு அவன் எளியவனாய் அவர் உள்ளத்தில் அகலாது நிற்கிறான். ஆனா தேவர்களுக்கு கூட அவன் காணுதற்கு அரிய பரம்பொருளா இருக்கிறான். அடியவருக்கு எளியவனாய் அவர் உள்ளத்தில் அகலாது நிற்பவன். இப்ப அடியார்கள் மேல அவ்வளவு அவனுக்கு ஒரு கருணை இல்லையா. சோ உலகப்பற்றை நீக்கி தன்னையே சார்ந்து நிற்கும் அந்த உயிர்களுக்கு பிறவி துன்பத்தை நீக்கும் அல்லது பிறவி பிணிக்கி அவனே உற்ற மருந்தாகவும் இருக்கிறான். அப்ப அந்த உலகப்பற்றை நீக்கி தன்னையே சார்ந்து நிற்கக்கூடிய அந்த உயிர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிறவி துன்பம், அந்த பிறவி பிணி, அந்த பிறவி பிணிக்கு உற்ற மருந்தாக அந்த இறைவன் இருக்கிறான். சோ அவனை நினைந்து வழிபடுதலே உயிர்கள் செய்யத்தக்கது. நன்றி மாஸ்டர்ஸ்.